வணக்கம், வாழ்க வளமுடன். சரவணாஸ் வேர்ல்ட் யூடியூப் சேனல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வேர்க்கடலை கட்லெட் பண்ண போறோம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்க்கடலை 1 டம்ளர் வேர்க்கடலைய நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பருப்பு நசுக்குனா நல்லா நசுங்கணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பொடியா கட் பண்ண வெங்காயம், 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, 1 பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நைஸா அரைச்சு வச்சிருக்கேன். கொத்தமல்லி, கறிவேப்பிலை, எலுமிச்சம்பழம், ஒரு அரை எலுமிச்சம்பழம். நல்லா இது கிறிஸ்பியா வரணுங்கிறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃபிளவர் மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, காரம் பத்தலைன்னா தேவையான அளவு தனி மிளகாய் தூள். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பாத்திரத்துல கொட்டி ஒன்னா சேர்த்து கிளறிக்கலாம். வெங்காயம் நல்லா நைஸா நறுச்சு வச்சிருக்கேன். வெங்காயம் நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு விழுது, அது கூடவே பச்சை மிளகாய் போட்டு அரைச்சு வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நல்லா கிறிஸ்பியா வரணுங்கிறதுக்காக கடலை மாவு இல்ல அரிசி மாவு, கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த கடலை பருப்பை வேக வைக்கும் போதே, வேர்க்கடலை வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம். அதனால உப்பு சரியான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமா இருந்தா போதும், அரை மூடியில பாதி பிழிஞ்சு விட்டீங்கன்னா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு சின்ன மூடி, டிஃபன் பாக்ஸ் மூடி இல்ல குழம்பு பத்திர மூடி இல்ல ஏதாவது ஒரு டப்பா மூடி, இந்த மாதிரி சின்ன சின்ன மூடி எடுத்துட்டு நல்லா இந்த மூடியில நிறைய இப்படி வச்சு இது மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு தட்டுல நம்ம கொட்டி வச்சுக்கலாம். எப்படி எடுத்து வச்சுக்கலாம், எல்லாமே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது போல எல்லா கட்லெட் ஷேப்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்க இந்த கட்லெட்ல தோசைக்கல்ல போட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது போல தோசைக்கல்ல போட்டு 2 பக்கமும் நல்லா செவக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டு செவக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும், அப்பதான் நல்லா கிறிஸ்பியா நல்லா இருக்கும். இப்படி நல்லா திருப்பி போட்டு நல்லா வேகட்டும்னு எடுத்துருங்க. சத்தான சுவையான வேர்க்கடலை கட்லெட் ரெடி. நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.